Good morning students. So now we are discussing the 6th chapter of 12th standard computer science. So in the last class we have discussed while loop and for loop, and in that nested loop also we have seen. So now we are going to see about jump statements in Python. So jump means what? We are jumping from one place to another one place according to some statement, illaya? So jump statements appingiradhu enna koduthirukanga? The jump statement in Python is used to unconditionally transfer the control from one part of the program to another. So enna pandrom jump statement enna pannum pathingana or place pogum and the control vandu or place la irundhu innor place ku automatically jump aagum. So we have statements like that. So there are three keywords to achieve jump statements in Python. So inga pathingana Python la we have a three jump statements: break, continue and pass. So the following flowchart illustrate the use of break and continue. So nammalku vandu pathina three statements kuduthirukanga. So first enna nadakkum pathina break and continue la first condition namba iruka, we have a condition normally. Condition true ah irundha enna pannuvom, marubadi and statements nadakkum illaya. So conditions true ah irukra varaikkum namba vandu statements paapom. Break continue அப்படி ரெண்டு இருக்கு நமக்கு ட்ரூவா இருந்தா உள்ள போகும் we have a break statement அப்படினா அடுத்த ஸ்டேட்மென்ட் நாம என்ன கொடுத்திருக்கோமோ அது நடக்கும் ஃபால்ஸ் அப்படினா we have a else statement இல்லையா சோ இது ஃப்ளோ சார்ட் பிரேக்னா what is the meaning of break normally it is used to terminate இல்லையா அதோட ஸ்டாப் பண்றோம் கண்டினியூனா again it will continue இல்லையா நம்ம அந்த கண்டிஷனை பொறுத்து நம்ம அந்த வர்க் நடக்க சொல்லி சொல்றோம் சோ we will see in that detail. So first one is a break statement. The break statement terminates the loop containing it. So break statement enna pannum pathina terminate panniru and the loop adoda stop panniru whenever we see the break laya and the see break abingira word paatha udane adoda and the work stop aayi it will come outside. So control of the program flows to the statement immediately after the body of the loop. Control break paatha udane enna aidum adoda stop pannittu adanoda control immediate a body of the loop lende nammalku vella vandrum okay va. So a while or for loop will iterate till the condition is tested false, but one can even transfer the control out of the loop with the help of break statement. Nama enna solluvom namba eppa nammaloada while la agattum for la agattum nammaloada condition false aana udane loop vittu velil vandrum nu solluvom adhu da nammaloada while for la nadakkira work. Ana innona enna nama pannirukom appdi pathina break use panni kuda nama andha loop terminate pannittu vella vara sollidalam. So when the break statement is executed, the control flow of the program comes out of the loop and starts executing the segment of code after the loop structure. So break statement eppadi execute aagum pathinga and the flow of control irukku illaya adu vandu loop avittu vella vandu adukapra nam enna statements koduthirukomo adu execute pannum. So if break statement is inside a nested loop, break will terminate the innermost loop. நம்ம ஆல்ரெடி சொல்லிருக்கலாம் நெஸ்டட் லூப்க்குள்ள பிரேக் யூஸ் பண்றோம்னா ஃபர்ஸ்ட் எது எக்ஸிக்யூட் ஆகும்னு சொன்னோம் இன்னர் லூப் தான். ஸோ அதே மாதிரி பிரேக் லூப் எதை ஃபர்ஸ்ட் வந்து டெர்மினேட் பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னர் மோஸ்ட் லூப்பை தான் ஃபர்ஸ்ட் டெர்மினேட் பண்ணும். ஸோ வி ஹாவ் அ பிரேக் சின்டாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வி கேன் கிவ் பிரேக் ஒரு லைன் மட்டும் கொடுத்தா போதும் மேலே இருக்கிற லைனுக்கு அப்புறம் பிரேக் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் இருக்கிற ஒர்க் நடக்காத வெளில வந்துடும். ஸோ வாட் இஸ் த ஒர்க் ஃபார் சி ஹியர் இஸ் வி ஹாவ் ஒன் கண்டிஷன் கண்டிஷன் ட்ரூ அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் இருக்கும் பிரேக் அப்புறம் நம்ம பிரேக் அப்படின்னா ட்ரூ அப்படின்னா நம்ம எஸ் அப்படி சொல்லுவோம் இல்லையா. ஸோ எஸ் அப்படின்னா நம்ம வெளியில் வந்துடலாம் ஏன்னா பிரேக் அப்படிங்கும் போது கண்டிஷன் ட்ரூ ஆகி பிரேக் அப்படின்னு கொடுத்தோன்னா இட் வில் டெர்மினேட் சப்போஸ் இல்லை மை கண்டிஷன் இஸ் ஃபால்ஸ் அப்படின்னா இட் வில் கோ அகேன் அண்ட் அகைன் இல்லையா. ஸோ பிரேக் பார்த்தா தான் வெளியில் வரும் பிரேக் இருக்கிற எப்போ கண்டிஷன் ஃபால்ஸ் ஆகுதோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஒர்க் வந்து நடந்துகிட்டே இருக்கும் ட்ரூ அப்படிங்கும் போது இட் வில் கோ ஃபார் பிரேக் இல்லையா. ஸோ த ஒர்க்கிங் ஆஃப் பிரேக் ஸ்டேட்மெண்ட் இன் ஃபார் அண்ட் வைல் பாருங்கள் இப்போ இஃப் கண்டிஷன் இருக்குது பிரேக் இருக்குது இல்லையா இது வந்து இன்சைட் ஃபார் லூப் அண்ட் கோட் அவுட் சைட் ஃபார் இல்லையா அண்ட் தென் வைல் டெஸ்ட் எக்ஸ்பிரஷன் என்ன கொடுத்துருக்கோம் இன்ஸ் இஃப் கண்டிஷன் வி ஹாவ் பிரேக் ட்ரூ அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் வந்து பிரேக் தானே போகணும் பிரேக் போகும்போது வெளில வந்துடணும் இல்லையா. ஸோ இது வந்துட்டு நம்ம எக்ஸாம்பிள் ப்ரோக்ராமில் பார்த்தோன்னா தான் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். So what is a program? Program to illustrate the use of break statement inside for loop. இப்போ இங்கே வந்து for loop யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த பிரேக்கை. ஸோ என்ன ஒர்க் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரிங் கொடுத்துருக்காங்க ஃபார் வேர்டு இன் ஜம்ப் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரிங்கு ஜம்ப் ஸ்டேட்மெண்ட். இப்போ அடுத்தது நம்ம ஜம்ப் ஸ்டேட்மெண்ட் தான் பிரிண்ட் ஆகிட்ருக்கணும் ஜேலேருந்து டி வரைக்கும் பிரிண்ட் ஆகணுமா ஃப்ரம் ரேஞ்ச் 0 டு த லாஸ்ட் லெட்டர். நம்ம கண்டிஷன் ஒன்று கொடுத்துருக்கோம் இஃப் ஸ்டேட்மெண்ட் யூஸ் பண்ணி இஃப் வேர்டு ஈக்குவல் டு இ இந்த வேர்டு அப்படிங்கிற இந்த ஜம்ப் ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா வேர்டில் என்ன ஸ்டோர் ஆகிருக்கு ஜம்ப் ஸ்டேட்மெண்ட் இந்த ஜம்ப் ஸ்டேட்மெண்ட்டில்
வென்னவர் சி இ இல்லையா என்னோட வேர்டில் இ அப்படிங்கிற லெட்டர் வந்த உடனே வி ஹாவ் டு பிரேக். ஸோ இப்போ இந்த இது ட்ரூவாக இருந்தால் தானே பிரேக்குக்கு போகணும். இஃப் ஸ்டேட்மெண்ட் ட்ரூவாக இருந்தால் இட் வில் கோ டு த பிரேக் ஸ்டேட்மெண்ட். ஸோ பிரேக்ஸ் இல்லை அப்படின்னா என்ன ஆகிட்டு இருக்கும், இங்கே ஃப்ரம் ஸ்டார்டிங் டு எண்ட் இது வாக்கில் பிரிண்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஏன்னா இந்த கண்டிஷன் வந்து ஃபால்ஸ் இல்லையா, ஃபால்ஸுங்கும் போது பிரேக்குக்கு போகாது. எப்போ இது ட்ரூ ஆகுதோ அப்போ தான் பிரேக்குக்கு போகும். சி திஸ் ஒன் ஃபஸ்ட் ஜே யூஎம் பி ஸ்பேஸ் எஸ்டி ஏடி இ வந்துருச்சா. இஃப் வேர்ட் ஈக்குவல் டு இ, எப்போ இந்த இ அப்படிங்கிற லெட்டர் நம்ம பார்க்குறோமோ வருதோ அப்போ ஐ ஹாவ் டு பிரேக் திஸ் லூப். அதுக்கு மேலே எனக்கு என்ன ஆகாது, ஒன்றுமே நடக்காது இல்லையா. பிரிண்ட் வேர்ட் நடந்துகிட்டே இருக்கும், வென்னவர் இட்ஸ் கோ பிரேக் வெளில வந்துடும், இந்த வேர்டு அதோட ஸ்டாப் ஆயிரும், புரியுதா. ஸோ இஃப் வேர்டு ஈக்குவல் டு இ எப்போ வந்துட்டு மீட் ஆகுதோ அப்போ பார்த்தீங்கன்னா பிரேக் நம்ம போகணும். கண்டிஷன் இஸ் ட்ரூ, இ அப்படின்னு வந்துருச்சு இல்லையா. ஸோ கண்டிஷன் ட்ரூ அப்படின்னாவே நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்கு தான் போகணும். நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் ஐ ஹாவ் அ பிரேக், பிரேக் அப்படிங்கும் போது அந்த லூப் அதோட முடிச்சுக்கணும். ஓகே, ஸோ அப்போ எனக்கு என்ன பிரிண்ட் ஆயிருக்கு, ஜம்ப் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ வில் திஸ் இன் அவர் ப்ரோக்ராம். ஸோ சி திஸ் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபார் வேர்ட் இன் ஜம்ப் ஸ்டேட்மெண்ட் இஃப் வேர்ட் ஈக்குவல் டு என் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து என்னோட லெட்டர் ட்ரூவாக இருக்குது அப்படி சொன்னால், இப்போ வந்து நான் சப்போஸ் இப்போ பீன் போடுறேன்னு வச்சுக்கோங்க, ஜம்ப் ஸ்டேட்மெண்ட்டில் பி அப்படின்னு கொடுத்துருக்கேன் அப்படின்னா இஃப் அந்த வேர்டு பிரிண்ட் ஆகிட்டே தான் இருக்க சொல்லியிருக்கு. எனக்கு வந்து இது ட்ரூவாக இருந்தால் தான் நெக்ஸ்ட் லைனுக்கு வரணும், ஃபால்ஸாக இருந்தால் அந்த வேர்டு பிரிண்ட் ஆகணும் இல்லையா. நான் என்ன பிரிண்ட் பண்ணியிருக்கேன், ஜேயூஎம்பி, இப்போ எனக்கு பி கொடுத்துருக்கேனா. ஸோ நான் என்ன பண்ணலாம், அதை வந்து சேவ் பண்ணிவிட்டு ஐ ஹாவ் டு ரன். ஸோ பார்த்தீங்கன்னா பி பார்த்துருச்சுனாவே பிரேக் ஆகிடும். பி நம்ம பிரிண்ட் பண்ணவே சொல்லலை, ஏன்னா அதுக்கு முன்னாடியே பிரேக் கொடுத்துட்டேன். ஸோ அப்போ ஜேயூஎம்பி ஜேயூஎம்பி பி பார்க்கும் போது ஜஸ்ட் ஜேயூஎம்மோட பிரிண்ட் ஆகி நின்றுக்கும். வி கேன் யூஸ் எனி அதர் லெட்டர். இப்போ நான் லாஸ்ட் லெட்டர் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஐ ஹாவ் அ டி இஸ் தேர், அப்போ ஃபஸ்ட்டு டி தான் பார்த்துக்கும். என் இஸ் தேர்னோ என் ஐ கேன் கிவ் என் இல்லையா, என் நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ கொடுத்துட்டு ஹேட்ரு. ஸோ அப்போ என்ன கிடைக்கும், என் வர வரைக்கும் இந்த லெட்டர் எனக்கு பிரிண்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ தட் இஸ் கால் பிரேக். பிரேக்கோட மீனிங் என்னென்னா, பிரேக் எப்போ வரும் அப்படிங்கிறது நம்ம முன்னாடி ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்துருக்கோம். இஃப் வேர்ட் ஈக்குவல் டு இ யூ கோ ஃபார் பிரேக். ஸோ என்னோடய வேர்டு எப்போ இ வருதோ அப்போ வந்து பிரேக்கு போ. பிரேக் என்ன ஒர்க் பண்ணும், அதோட அது ஸ்டாப் பண்ணிட்டு வெளியில் வந்துடும் இல்லையா. சீரியஸ் ஒன் The above program will repeat the iteration with the given jump statement as string. Each letter of the given string sequence is tested till the letter E is encountered. When it is encountered, the control is transferred outside the loop block or it terminates. So, in our sequence, string sequence, la test panite vara. Whenever E is encountered, E vandadishi appadinave, appa the loop utta the control automatically velila vandrum. That is use of break. As shown in the output, it is displayed till the letter E is checked, after which the loop gets terminated. So, E vara varaikku the letter print aayirukum. Whenever see the E, and the loop vandu terminate aayidum, mudinjirum. One has to note an important point here is that if a loop is left by break, the else part is not executed. So, break out வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா உடனே வந்து எல்ஸ்க்கு போகணும்னு கிடையாது. எல்ஸ் பார்ட் என்ன ஆகாது, நடக்காது ஓகேவா. எல்ஸ் பார்ட்டுக்குள்ளே இருக்கிறது நடக்காது எப்பயுமே. நம்ம பிரேக் விட்டே வெளியில் வந்தாச்சு. ஸோ அப்போ எல்ஸ் பார்ட் ஒர்க்கே கிடையாதுங்க. டு எக்ஸ்பிளைன் திஸ் லெட்டர்ஸ் என்ஹான்ஸ் த ப்ரீவியஸ் ப்ரோக்ராம் வித் அன் எல்ஸ் பார்ட். ஸோ அண்ட் சி வாட் அவுட்புட் வில் பி. இங்கே பாருங்கள், அதே ப்ரோக்ராம் தான், வி ஹாவ் எ எல்ஸ் பார்ட் இஸ் தேர் இல்லையா. ஸோ எல்ஸ் பார்ட் நான் பிரேக்கோட ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த எல்ஸ் பார்ட் நம்மளுக்கு நடக்காது, லூப்பை விட்டு தான் வெளியில் வரணும். ஸோ பிரேக்னா அந்த லூப் அதோட கம்ப்ளீட் ஆயாச்சு. ஸோ அப்போ எனக்கு என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, எல்ஸ் பார்ட் பிரேக் மூலியமாக எனக்கு நான் டெர்மினேட் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக எல்ஸ் பார்ட் எனக்கு எக்ஸிக்யூட் ஆகாது. முன்னாடியெலாம் நம்ம சொல்லுவோம்ல, ஸ்டேட்மெண்ட் ஃபால்ஸ் அப்படின்னாவே கோ டு த எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் சொல்லுவோம். ஆனால் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இஃப் த லூப் இஸ் டெர்மினேட் பை த வேர்ட் பிரேக் அப்படின்னா இங்கே எல்ஸ் பார்ட்டுக்கு வேலை கிடையாது, அந்த லூப்பை விட்டே வெளில வந்துடும். அப்படிங்கும் போது வாட் இஸ் த ஹியர் எண்ட் ஆஃப் த ப்ரோக்ராம். இந்த லூப் விட்டு வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நம்ம ப்ரிண்ட் பண்ண சொல்லியிருக்கேன், எண்ட் ஆஃப் த ப்ரோக்ராம். ஸோ தட் ஒன் யூ கீப் இட் இன் மைண்ட். இஃப் அ லூப் இஸ் லெஃப்ட் பை பிரேக், த எல்ஸ் பார்ட் இஸ் நாட் எக்ஸிக்யூட்டட். பிரேக்கால் நான் லூப்பை லெஃப்ட் பண்ணேன் அப்படின்னா எல்ஸ் பார்ட் அங்கே எக்ஸிக்யூட் ஆகாது, புரியுதா. So note that the break statement has even skipped the else part of the loop and has transferred the control to the next line following the loop block. And the loop block விட்டு வெளில வரும், ஏன்னா எல்ஸும் தானே லூப்புக்குள்ளே இருக்குது. ஸோ அப்போ அந்த லூப்புக்குள்ளே விட்டு வெளில வந்த வாட்டி என்ன லைன் இருக்கோ அது நம்மளுக்கு பிரிண்ட் ஆகும். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் அ கண்டினியூ ஸ்டேட்மெண்ட். ஸோ வாட் இஸ் த மீனிங் ஆஃப் கண்டினியூ, நீ பார்த்தோன்னே மறுபடியும் கண்டினியூ பண்ணுன்னு தான் சொல்லுவோம் இல்லையா. பிரேக் நம்ம என்ன சொன்னோம், வென்னவர் யூ சி த லெட்டர் யூ பிரேக் யூ டெர்மினேட். ஆனால் கண்டினியூ மீனிங் என்ன, யூ கேன் என்ன சொல்கிறது, கோ அட் த நெக்ஸ்ட் ஒன் அப்படி சொல்லுவோம்ல, அதான் கண்டினியூ.
Continue statement, unlike the break statement, is used to skip the remaining part of a loop and start with the next iteration. So break statement mari kadaiyadhu illaya adu vandu terminate panirum ana idu vandu skip pannittu marubadi adutha iteration ad start pannum. So see this one, we have a syntax. What is the syntax? Continue abdingra and the word namba eludhanum, okay va? Just continue. So we have a condition. Condition true ah irukku appadina you can continue the iteration again and again illaya. So idu structure. அதே மாதிரி இதே இதை நம்ம ப்ரோக்ராமில் பார்த்தோன்னா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். சி திஸ் ஒன், ஃபார் வேர்ட் அண்ட் ஜம்ப் ஸ்டேட்மெண்ட், அதே ப்ரோக்ராம் தான். இஃப் வேர்ட் ஈக்குவல் டு இ, நான் என்ன சொல்லியிருக்கேன், அங்கே பிரேக் எப்போ பண்ணணும், இ எப்போ வருதோ அப்போ நீ வந்து பிரேக் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இங்கே எப்போ இஃப் வேர்ட் ஈக்குவல் டு இ கண்டினியூ, ஸோ இ வருது அப்படின்னாலும் நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், யூ கேன் கண்டினியூ த ஐட்ரேஷன், ஓகேவா? சி திஸ் ஒன், ஸோ ஜம்ப் ஸ்டேட்மெண்ட் இனாலும் அண்ட் தென் யூ கேன் கண்டினியூ த ஐட்ரேஷன், அடுத்தடுத்த லெட்டர் நம்ம பிரிண்ட் பண்ணலாம். The above program is same as the program we had written for break statement, except that we have replaced it with continue. In the break badala enna kuduttaen, continue break nu kuduthirundena adoda adu stop a irukum. Continue abdingum bodu adutha adutha la iteration seyin da na sollirken, e paathalume you do the next iteration abdingum bodu all the letters will be printed here, jump statement illaya. So the above program is same as the program we had written for break statement, except that we have replaced it with continue. As you can see in the output, except the letter e, all the other letter gets printed. So e paathone you can continue appdi namba sollirukom laya. So you can do this one, python idu paarenga appo dhaan ungalku adu puriyum. So ipo na vandu inda break ku badhilu I can use continue, okay? Then save if I see this one. Whenever you see the word e, enna vandirukku, oh anga nam enna kuduthirukkom, n kuduthirukkoma? Yes, we are giving here n illaya, unga book la enna kuduthirukku, e. So appa enna pannalam, if I kudunga. So whenever we see e and the e part skip pannittu you can type the next one. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், எப்போல்லாம் இ பார்க்குறனோ அந்த இயை மட்டும் ஸ்கிப் பண்ணிடணும். ஸோ யூ ஹாவ் டு சேஞ்ச் இஸ் அவுட்புட். உங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா ஜம்ப் ஸ்டேட்மெண்ட்னு ஃபுல்லாக இருக்குது. ஸோ இ என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. யூ ஹாவ் டு கேன்சல் திஸ், ஓகேவா? ஜம்ப் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறதுல வென்எவர் ஐ எம் சீங் இ, அந்த ஐட்ரேஷனை மட்டும் நான் என்ன பண்ணிடுவேன், ஸ்கிப் பண்ணிடுவேன். ஐ ஓன்ட் பிரிண்ட் தட் இ, இந்த ஐட்ரேஷன் எனக்கு நடக்காது, ஓகேவா? பிரிண்ட் பண்ண மாட்டேன். இப்போ நான் கண்டினியூ பண்ணுறேன், மறுபடியும் அடுத்த ஐட்ரேஷனுக்கு போகிறேன், அடுத்த லெட்டர் ஆட்டோமேட்டிக்காக பிரிண்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீ என்ன பண்ணுங்கள், உங்கள் புக்கில் இந்த இ அப்படிங்கிற இந்த ரெண்டு லெட்டரை மட்டும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுங்க. வென் அவர் ஐ எம் சீங் இ, அந்த ஐட்ரேஷன் எனக்கு ஸ்கிப் ஆகிடும், நெக்ஸ்ட் ஐட்ரேஷன் தான் நடக்கும். ஸோ அப்படிங்கும் போது இந்த இடத்துல இ வரக்கூடாது. ஸோ யூ சி திஸ் அவுட்புட் பார்த்தீங்கன்னா இங்கே தெரியுதா, ஸோ இ நம்மளுக்கு கிடையாது இல்லையா? நான் இப்போ சிங்கிள் லெட்டர் அப்படின்னு நான் கொடுத்தா கூட ஓகே, நம்ம சிங்கிள் லெட்டர் என்ன பண்ணலாம், ஐ கேன் யூஸ் எனி அதர் லெட்டர் இஸ் தேர். இப்போ நான் வந்து யூ அப்படின்னு நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, நான் எப்போல்லாம் யூ நான் வந்து உள் பார்க்குறோம் அப்படின்னா, அப்போ அந்த யூ ஐட்ரேஷன் தான் நடக்காத வழியே கண்டினியூஷன் நம்மளுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ சி யூ மட்டும் நம்மளுக்கு இருக்காது. சி த ஆன்சர், ஜம்ப் ஸ்டேட்மெண்ட்டில் யூ மட்டும் நம்மளுக்கு கிடையாது, இதுதான் கண்டினியூ. பிரேக்னா அதோட கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெளில வந்துடும், பட் கண்டினியூனா அந்த ஐட்ரேஷனை ஸ்கிப் பண்ணிடும். அதுதான் கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்ன கொடுத்துருக்கு, skip the remaining part of a loop and start with the next iteration. அந்த பார்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு பட் நெக்ஸ்ட் ஐட்ரேஷனுக்கு போகும். ஸோ அப்போ ரிமைனிங் லெட்டர் எல்லாம் எனக்கு பிரிண்ட் ஆகும், ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு கண்டினியூ. அடுத்தது பாஸ் ஸ்டேட்மெண்ட். ஸோ பாஸ் அப்படின்னா என்ன சொல்லுவோம் பாருங்கள், பாஸ் ஸ்டேட்மெண்ட் அண்ட் பைத்தான் ப்ரோக்ராமிங் இஸ் எ நல் ஸ்டேட்மெண்ட், தட் மீன்ஸ் நத்திங் வில் பி பிரிண்டட். பாஸ் அப்படின்னா எனக்கு எதுவும் வராது, ஓகேவா? அந்த கண்டிஷன் ட்ரூவாக இருந்தால் இட் வில் டூ நத்திங். ஸோ பாஸ் ஸ்டேட்மெண்ட் வென் எக்ஸிக்யூட்டட் பை த இன்டர்பிரட்டர் இட் இஸ் கம்ப்ளீட்லி இக்னோர்டு, நத்திங் ஹேப்பன்ஸ் வென் பாஸ் இஸ் எக்ஸிக்யூட்டட், இட் ரிசல்ட்ஸ் இன் நோ ஆப்ரேஷன், ஸோ நத்திங் வில் பி ஹேப்பன். பாஸ் ஸ்டேட்மெண்ட் கேன் பி யூஸ்ட் இன் இஃப் கிளாஸ் ஆஸ் வெல் அஸ் வித்தின் லூப் கன்ஸ்ட்ரக்ட் வென் யூ டூ நாட் when you do not want any statements or commands within that block to be executed. So enak edhume al execute aga venda appadina that time we can use pass. Adukana syntax simply we can use pass. So see this example, a equal to, a is a variable, we can store any number, okay? That is for number abingiradnala it want to convert into integer illaya, so we have use int. Enter any number if a equal to 0. Suppose enter any number ங்கும் போது நான் 3 கூட பண்ணலாம் இல்லையா. சப்போஸ் ஏ ஈக்குவல் டு 3னா இட்ஸ் நாட் அ பாஸ், அடுத்த வேல்யூக்கு போகணும் இல்லையா, நான் ஜீரோ வேல்யூ அக்செப்டட், இது ட்ரூ கிடையாது. ட்ரூனா தான் பாஸ் பண்ண போகிறோம். இப்போ என்னோட ஆன்சர் 3, அப்போ இட்ஸ் நாட் ட்ரூ அப்படிங்கும் போது எல்ஸ் பார்ட்டுக்கு வரும்போது என்ன கிடைக்கும், நான் ஜீரோ வேல்யூஸ் அக்செப்டட், நான் என்ன கொடுத்துருக்கேனோ அது அப்படியே பிரிண்ட் ஆகும்.
சப்போஸ் இஃப் ஐ எம் கிவிங் ஜீரோனா எனக்கு எதுவுமே பிரிண்ட் ஆகாது ஓகேவா, எந்த ஆக்ஷனுமே எனக்கு பிரிண்ட் ஆகாது. ஸோ எல்ஸ் பார்ட்டில் நடக்கும். இஃப் ஏ ஈக்குவல் டு ஜீரோ, நான் என்டர் எனி நம்பருங்கும் போது நான் ஜீரோ தவிர எந்த நம்பர் டைப் பண்ணாலும் ஐ கேன் கெட் திஸ் எல்ஸ் பார்ட் எக்ஸிக்யூஷன் ஓகேவா. ஆனால் நான் ஜீரோன்னு கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு எந்த எக்ஸிக்யூஷன் நடக்காது, ஜஸ்ட் ப்ராம் ஸ்ட்ரிங் மட்டும்தான் எனக்கு கிடைக்கும். திஸ் இஸ் கால்டு பாஸ். இந்த கண்டிஷன் ட்ரூவாக இருந்து நான் பாஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னா நத்திங் வில் பிரிண்டட், புரியுதா? ஸோ சி திஸ் ஒன், வென் த அபவ் கோட் இஸ் எக்ஸிக்யூட்டட் இஃப் த இன்புட் வேல்யூ ஜீரோ தென் நோ ஆக்ஷன் வில் பி பெர்ஃபார்ம்டு. பாஸ்னா நத்திங், கீப் இட் இன் மைண்ட், இட் வில் இக்னோர் ஆல் த திங்ஸ், எனக்கு எதுவும் நடக்காது. ஸோ வில் பி பெர்ஃபார்ம்டு ஃபார் ஆல் த அதர் இன்புட் வேல்யூஸ், த அவுட்புட் வில் பி ஆஸ் ஃபாலோஸ். ஸோ அங்கே நடந்துச்சு இல்லையா, எதுவுமே எனக்கு நடக்காது. ஸோ பாஸ் ஸ்டேட்மெண்ட் இஸ் ஜென்ரலி யூஸ்ட் ஆஸ் அ பிளேஸ் ஹோல்டர் வென் வி ஹாவ் அ லூப் ஆர் ஃபங்க்ஷன் தட் இஸ் டு பி இம்ப்ளிமெண்டட் இன் த ஃபியூச்சர் அண்ட் நாட் நவ். வி கேனாட் டெவலப் சச் ஃபங்க்ஷன்ஸ் ஆர் லூப்ஸ் வித் எம்டி பாடி செக்மெண்ட் பிகாஸ் த இன்டர்பிரேட்டர் உட் ரைஸ் அண்ட் எரர். ஸோ எனக்கு எதுவுமே நடக்கக்கூடாது அப்படிங்கும் போது நான் வந்து எம்டி பாடி அந்த வெறும் இன்டென்டேஷன் மட்டும் கொடுத்தாலும் எனக்கு எரர் தான் கிடைக்கும். ஸோ டு அவாய்ட் திஸ் வி கேன் யூஸ் பாஸ் ஸ்டேட்மெண்ட் டு கன்ஸ்ட்ரக்ட் அ பாடி தட் டஸ் நத்திங். எதுவுமே எனக்கு செய்யக்கூடாது அப்படின்ற போது நான் என்ன யூஸ் பண்ணலாம், பாஸ் யூஸ் பண்ணலாம். சி திஸ் எக்ஸாம்பிள் ஃபார் வேல் இன் கம்ப்யூட்டர். வேல் அப்படிங்கிறது இட் இஸ் அ வேல்யூ, இட்ஸ் அ வேரியபிள். வேரியபிள் என்ன இருக்குது, கம்ப்யூட்டர் பாஸ். ஸோ பிரிண்ட் எண்ட் ஆஃப் த லூப் ஸ்ட்ரக்சர் வில் பி பில்ட் இன் ஃபியூச்சர். எனக்கு என்ன கிடைக்கும், ஃபார் வேல் இன் கம்ப்யூட்டர் நம்ம ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணிட்டோம், வேல் வேல்யூவில் என்ன இருக்குது, கம்ப்யூட்டர் இருக்குது. அப்படி இருக்கும் போதே பாஸ் கொடுத்தாச்சு. ஸோ பாஸ் அப்படிங்கும் போது இட் ஓன்ட் டூ எனி திங் இல்லையா. ஸோ அப்படிங்கும் போது என்ன ஆகாது, நெக்ஸ்ட் ஒன் end of the loop, loop structure will be enna irukko enak adu appadi print aayidum okay va, endha varku nadakkad. So this is the pass statement. We have a three jump statements, break, continue and pass. So each one have a different work illaya. So that's all about the sixth lesson, control structures. So points remember are there, you read all these lines, it's very useful for 1 marks, 2 marks and 3 marks also, clear? So we have a hands on experience, you try to write this one in Python. And evaluation part also, you find all this one. So up to this we will conclude. You read well this lesson and get good marks. Okay, thank you.